முன்னாடி எல்லாம் உன் சந்தோஷத்துக்கு நான் காரணமா இருந்தேன், இப்ப அவன் காரணமா இருக்கான். டேய் அவன் ரொம்ப ஃபன்னிடா. ஆபீஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே அவனை ரொம்ப பிடிக்கும். ஏய், நீ என்கிட்ட பேசினாலே அவனை பத்தி மட்டும் தாண்டி பேசுற. டேய் அது நான் கேஷுவலா பேசினது, அத போய் ஏன் இப்ப ப்ராப்ளம் ஆக்குற? ப்ராப்ளம்லாம் ஒன்னும் ஆக்கல. முன்னெல்லாம் சேட்ல பேசினாலே நீ எக்ஸைட்மெண்ட் ஆவ, இப்போ நேரா பேசினா கூட ஒரு ஃபீலிங்கே இல்லாம பேசுறேடி. நீ என்னைக்காச்சும் அவன மாதிரி என்கிட்ட சிரிச்சு பேசிருக்கியா? அவன் அப்படி பேசுறான், நான் அப்படி பேசலாம், அவன் அப்படி பண்றான், நான் அப்படி பண்ணலன்னு ஏன்டி அவனை என்னைய கம்பேர் பண்ற? ஒரு பொண்ணும் பையனும் சிரிச்சு பேசினாலே லவ்னு நினைக்கிற ஆள் தான் நீ. நீ அவனை லவ் பண்றன்னு சொல்ல வரல, ஆனா இப்படி கம்பேர் பண்றதுனாலே நம்ம லவ் ஒரு நாள் பிரேக்கப் ஆகும்.